Hello friends, welcome to BGM Digital Audios. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுல் செட்டப் ஆம்ப்ளிஃபையரை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம BGM Digital Audios சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போனா தான் நம்ம உடனுக்குடன் போடுற ஆஃபர்ஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா அது எந்த மந்தில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா 5 மந்த்துக்கு மேலே இருக்கிற வீடியோஸ்லாம் ஓல்டு வீடியோஸ், அதெல்லாம் அதில் வர அமௌண்ட் ப்ரைஸ் கூட ஓகே. ஆனால் அந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை விட கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி தான் ரீசெண்ட் வீடியோஸில் அப்கிரேட் பண்ணி தான் போட்டிருப்போம். நீங்கள் ஓல்டு மாடல் பார்த்து கேட்டிங்கன்னா ப்ராமிஸே இருக்காது அந்த மாடலு. சப்போஸ் இருந்தால் அந்த ப்ரைஸுமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஆம்ப் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து லாஸ்ட்டு 4 or 3 மந்த்ஸ்க்குள்ளே இருக்கிற வீடியோவான்னு பாருங்கள். மேக்ஸிமம் நியூ வீடியோஸ்னால் பெட்ரு. ஓல்டு வீடியோஸில் வர ஆம்பும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருப்போம், அவ்வளோதான், வேறு எதுவும் வித்தியாசம் இருக்காது. ரொம்ப 1 year பேக்கு 8 மந்த்ஸு 7 மந்த்ஸ் பேக்கெலாம் பார்த்தீங்க அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரேரு தான். அந்த டைப்லாம் நம்ம ஓல்டு ஸ்டீல் பேனல்லாம் பண்ணுறதில்ல, ஃபுல்லாக அக்ரிலிக் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். டிஜிட்டல் டைப் வந்து நீங்கள் ஓல்டு வீடியோ எந்த ஆம்பாக இருந்தாலும் டிஜிட்டல் டைப் வந்து பண்ணுவோம். ஆனால் ஓல்டு ஸ்டீல் பேனல் எதுவும் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு 400-500 கொடுத்து அக்ரிலிக்கே அடித்து நீட்டாக பண்ணிடுறது தான். 400-500 யாரும் கஸ்டமர் யாரும் பார்க்குறதில்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் ஆம்ப் தான் ஃபுல்லாக நம்ம அசம்பிள் பண்ணுறது. ஓல்டு 3000க்கு 4000க்கு 3000-4000 பட்ஜெட்டில் நம்மகிட்ட ஆம்பே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 3000 or 4000க்கு TDA 2035 சேனல் போட்டு நம்ம அசம்பிள் பண்ணலாம். சப்புக்கு வந்து 2 போட்டு அசம்பிள் பண்ணலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் பஞ்சிங் கெயின்லாம் கிடைக்காது, அது ஒரு சிங்கிள் சப்ளை ஐசிங்கிறனால. ஸோ அந்த பட்ஜெட்லேருந்து ஒரு 500 ஜாஸ்தி போட்டோம்னா நமக்கு எஸ்டிகேலே அசம்பிள் பண்ணிடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் சப்ளைங்கிறனால நம்ம TD 2030 யூஸ் பண்ணி அசம்பிள் பண்ணுறதில்ல. முன்னே அசம்பிள் பண்ணதுனால 3000 4000 கொடுக்க முடிஞ்சுது. மேக்ஸிமம் ஃப்யூச்சரில் ரொம்ப லோ ப்ரைஸில் 5.1 கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் போட்ட எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக பாருங்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போனா தான் நான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வீடியோ ஸ்டார்டிங்கில் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்துட்டு கேட்குறாங்க. தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு, அதாவது 1000-2000 ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டிருப்பேன். அதுக்கே இதெல்லாம் ஃபுல் செட்டுமே கிடச்சிருமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது எப்படின்னு நம்ம ரிப்ளை பண்ண முடியாது, அவங்களுக்கே தெரிஞ்சா. அதனால் நம்ம இது வாட்ஸ்அப்பில் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுறது கிடையாது. 1000 ஆஃபர்னால் டிஸ்கவுண்ட் ப்ரைஸு, நான் டிஸ்கவுண்ட்னு கூட மென்ஷன் பண்ணுறேன். ஆனாலுமே அவங்க சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. இந்த ஆம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 7000 கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆம்பு மட்டுமே உங்களுக்கு 7000 கொடுக்குறோம். இதில் நீங்கள் 8 amps டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பவர் சப்ளை ஹெவியாக போடுறீங்கன்னா 8500க்கு கொடுக்கலாம். அதாவது 7000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த 5 amps 5 amps போட்ட ஆம்ப்பு. அதுவே 8 amps போட்ட ஆம்ப்பு பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆம்போட இன்னர் பார்ட்ஸை பார்க்கலாம். இன்னர் பார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா STK 414 வந்து 3 IC 6 சேனலுக்கு போட்டிருக்கேன். இதில் வர ப்ரோலாஜிக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கோட, அதாவது எம்டெக் பவர் ட்ராக்கோட ப்ரோலாஜிக் யூஸ் பண்ணியிருக்கேன். ரிசல்ட்டு வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. சரௌண்டிங்க்கு, சென்டருக்கு, சப்புக்கு எல்லாமே தனியாக கெய்னர் கொடுத்துருக்காங்க. ட்ரபிள் பேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4558 IC வந்து 2 யூஸ் பண்ணி தனியாகவே ஒரு பிடி க்ரியேட் பண்ணி அதிலே தனியாக வச்சுருக்காங்க. அண்ட் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பில் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன், டிலே எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்பில் ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனல் வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியே டிசைனுக்கு நாங்கள் அடித்து கொடுக்குறோம். எந்த டிசைன் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த டிசைன் ஃப்ரண்ட் பேனல் வந்து நம்ம எல்லா டிசைனுமே அடித்து கொடுப்போம். அது இல்லாமல் ஃப்ரண்ட் பேனலில் வந்து நேமும் அடித்து தருவோம். இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா ஆர்இனியன்னு கஸ்டமரோட சன்னோட நேம் வச்சு இதில் வச்சு அடிச்சிருப்போம். கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, அதனால் அந்த நேம் வச்சு இதில் அடிச்சிருப்போம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஃப்ரண்ட் பேனலில் அக்ரிலிக்
நேம் அடித்து ஒரு ஆம்ப் அசம்பிள் பண்ணணுன்னா நீங்கள் நம்ம சேனலை இதை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை வந்து வீடியோ ஃப்ரண்ட்டில் தரேன். நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை நார்மலாக டவுட் மட்டும் கேட்குறீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஆர்டர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைம் வந்து 1 வீக்கு, அதாவது 6 டேஸ் எனக்கு அசம்பிளிங் டைம் வந்து தேவைப்படும். அசம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5-6 பேர் வச்சு அசம்பிள்லாம் பண்ணல, நம்ம தான் அசம்பிள் பண்ணுறோம், ஒரே ஒரு ஆள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது, இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட் வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு இம்பார்ட்டண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல் செட்டப்பே உங்களுக்கு தேவை. சில பேர் ஃபுல் செட்டப்பாக வாங்குறவங்க இருப்பீங்க, அதாவது ஸ்பீக்கர்ஸு வித் ஆம்ப்பு சப்பு எல்லாம் செட்டாக வாங்குறவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 15,500 கொடுத்துட்ருக்கேன். 16,000 வரைக்கும் ரேஞ்ச் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் 15,500 வந்து நீங்கள் இந்த 1 மந்த் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. 15,500ல் 6 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கரு, ட்வீட்டரு, கிராஸ் ஓவர் வச்சு 5 பாக்ஸு, சப்பு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு அப்பெக்ஸு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஆம்ப் வித் ஆம்போட, அதாவது ஃபுல் செட்டப்போட வெறும் 16,500 தான். நல்ல ஒரு சரௌண்டிங் ரிசல்ட் வந்து இந்த ஆம்பை வந்து ஷூராக கொடுக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ டெஸ்ட் கேட்குறதுக்கு முன்னாடி ஹெட்செட் போட்டு கேளுங்க. அப்போனா தான் இந்த சரௌண்டிங் ரிசல்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும். Losing time, I'm fading fast. I just wanna make it